ஃபன் வித் கேமிங் vlog. இன்றைக்கி நம்ம அந்த இதோ வந்து கிராணி 2ல் இதோ போட் எஸ்கேப் தான் பண்ண போகிறேன். இதை கிராணி 2ல் போட் எஸ்கேப் பண்ணுறதுக்குள்ளே கிழவன் என்னை பாடாப்படுத்தி எடுத்துட்டான். அதனால் இந்த வாட்டி கிழவனை நான் பாடாப்படுத்தி எடுக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டன் கன் கிடைக்கணும். கிழவன் எதிர்பார்க்காமல் அதிர்ச்சியெல்லாம் எனக்கு கொடுத்தான். கிழவன் ரவுண்ட் அப் பண்ணி அடித்தாங்க. அதுக்கெல்லாம் நான் பதிலடி இந்த மேட்ச்சில் கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த மேட்ச்சு கண்டிப்பாக எப்படி இருக்கும் நீங்களே பாருங்கள். ஏன்னா எனக்கும் தெரியாது. இப்போ தான் நான் வரேன். கிழவன் அந்த பக்கம் நடந்து வர்றான். இல்லை இந்த பக்கத்துலேருந்து வரல. வேஷத்துக்கு பட்டா வந்துட போகிறான். அட ஹியர் யூ ஆராமா. வரண்டா இருறா. போ சீக்கிரம் போ. அன்னைக்கு மாதிரி நான் மாட்ட மாட்டேன் கிழவி. நான் மாட்ட மாட்டேன். போ கிழவி போ. இப்போ நான் இங்கே திறந்து பார்த்தா வெப்பன் கீ இருக்குது. இதை விட எனக்கு என்னடா வேணும்? எடுத்தான் பாரு ஓட்டம். கடி பேத்தாதே. ஓகேடா நைஸ். கன்னி கிடைத்திருச்சு. ஆரம்பத்திலே அமர்த்தமாக போட்டு தள்ள போகிறேன் கிராணியை. ஃபஸ்ட்டு கிராணியோ கிராண்ட்பாவோ. கிராணியை போட்டு தள்ளனா தான் இப்படி கிராண்ட்பா வரும். அதனால் ஃபஸ்ட்டு நான் கிராணியை சுட்டு கொள்ள போகிறேன். அந்த கிராணி கிராண்ட்பா 2 பேருக்குமே மரணம். இங்கே வா. இங்கே சத்தம் வருது. எங்கே சத்தம் வருதுன்னு கூட தெரியாமல் இருக்க கிராணி. ஓ வேர் இஸ் கிராண்ட்பா? செக்யூரிட்டி ரூம்லேருந்து பார்க்கறாரு இப்போ தான் சார். வாங்க சீக்கிரம் வா. பார்த்துட்டு சீக்கிரம் ஓடி வருவியா? நான் ஃபோட்டோக்கு முன்னாடி போஸ்ட் கொடுக்க வருவியா? வாடா ஒட்டை வரான்றேன். ஆடி அசைஞ்சு வருவியான். நான் இப்படிலாம் வந்து நான் எப்போ பார்த்துட்டு எப்போ ஓடுறது? வா இன்னொரு வாட்டி வருவீங்க. என்ன வச்சுருக்கா? ஒன்றும் வைக்க மாட்டிங்களாடா? கீழேயே ஒரு கபோர்டு வச்சுருக்கீங்க. எதுக்கு? இங்கே என்ன வச்சுருக்கான்? ஒயர் கட்டரு சூப்பரு. இங்கேயே வச்சுருக்கானா? என்ன வச்சுருக்க? ரெஞ்சா? ஆஹா போட்டிக்கு சூப்பர். அமர்க்கலாம். போட் எஸ்கேப் பண்ணுறதுக்கு போட்டு கீயே கிடச்சிருச்சு. ஏன்னா ஸ்பார்க் ப்ளக்கு வேணும். அப்புறம் இன்னும் சில பல வேலைகள் செய்ய வேண்டும். ஸ்பார்க் ப்ளக்கு, பெட்ரோல் கேனு, இந்த 2 வேணும். இன்னும் காபர் கிடச்சதுன்னா பெட்ரோல் கேன் கிடச்சிடும். ஸ்பார்க் ப்ளக்கும் சீக்கிரம் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். பேட்லாக் கீ வேணும், மறந்துட்டேன்ப்பா. நான் அந்த பக்கத்துலேருந்து போய் முட்டியே தள்ளிக்கிறேன்ப்பா. எனக்கு ரொம்பவே வேணாம். ப்ரோ பிளேயர் மாதிரி ட்ரை பண்ணிடலாம்னு நினச்சேன், முடியல. கெரோசின் கேன். வெப்பன் கீ இங்கே தானே கிடச்சிது. இந்த இடத்துக்கு கோடான கூடி நன்றி. கிழவங்களுக்கு சாவி எடுக்கல, பரவாயில்ல. இப்போது நான் எல்லா பொருளையும் தேட போகிறேன். என்னென்ன வேணும்னா பேட்லாக்கி தான் இப்போ ஃபஸ்ட்டு வேணும். அது கிடைக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகும். அதனால் பேட்லாக்கியை கண்டுபிடிக்கவும் அதுதான் முதல் நோக்கம். இப்படி இதில் ஒன்றுமே இருக்காது. இன்னும் ஒரு வாட்டி சுட்டுக்கலாம் கைஸ். எனக்கு ஆசையாக இருக்குது கைஸ். சரியான அடி கைஸ். கிராணி என்னை ஏமாத்திடுச்சு. கிராணி நான் கூப்பிட்டேன் வரல. சரி ஓகே நான் போய் பேட்லாக்கி தேட போகிறேன்னு போயிட்டு இருந்தேன் கைஸ். திடீர்னு கிராணி வச்சு நான் சுட்டேன்.
புல்லட் அது மேலே படவே இல்லை. ஏன்னு மாயமோ மந்திரமோ. கிராணி மாய மந்திரம்லாம் வர வர பண்ண ஆரம்பிச்சிட்டியே. ஈவில் நாள்னோட நீ மோசமாக இருக்க. ஈவில் நாள் மாஞ்சிக்கிற முச்சு மாயம் பண்ணுச்சுன்னா நீ இப்படிலாம் பண்ணுற. நீ தண்டுறது தப்பு, அவ்வளோதான் சொல்லுவேன். ஆட கிளவா, பாத்ரூமில் போய் என்னடா பண்ணுற? சரி போ, நீ என்னமோ பண்ணு, நான் கண்ணை தான் எடுக்கணும் இப்போ. ஆடச்சி, ஏன் ஒரு பக்கம் இருக்க மாட்டான். அப்போ இந்த இடத்துல தான் நடிச்சுது. போது பாருங்க கிராணி. வெயிட்டிங். கிராணி கீழே வந்தா ரொம்ப நல்லது. உதவ வருது கிராணியே. ஷோ போ கிராணி. புல்லட்டை எடுக்கிறேன், இங்கே கூப்பிடுறேன். இந்த வாட்டி கிழவிக்கு பயங்கரமான அடி உலகப்பு. இப்போ நான் அங்கே போய் ஃபஸ்ட்டு கிழவன் இங்கே தான் இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு காது கேட்காது, அவன் பாட்டு இங்கே தான் நடந்து வந்துட்டுருப்பான். ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். எங்கேருந்து வருவான்லாம் தெரியாதானா, வந்தாலும் வந்துடுவான். அதனால் கிழவனுக்கும் கிழவங்கிட்டையும் அலர்ட்டாக தான் இருக்கணும். இந்த கிழவி இல்லைன்னா கிழவன் ரொம்ப டேஞ்சரான ஆள். இந்த கிளவி இருக்கிறனால தான் கூப்பிட்டு அசால்ட்டாக போட்டு தள்ளிட்டு இருக்கேன் நானே. எங்கே கிளவியை காணா, மணி அடிச்சுதுன்னு ஓடின கிளவி. அட சத்தம் போட்டால் கிளவி தான் வருவான், கிளவி வர்றான். அவனும் போயிட்டே இருக்கான் சும்மா. இது இப்போ வந்துதானா அவனும். இப்போ ஏதாவது கிளவா சும்மா போறைய. வாடா. ஐசியூன்னு சொல்லாத. என் கையில் கன் இருக்கிற வரைக்கும் ஐசியூ. நான் தான் உன்னை பார்த்தேன். யூசிபின்னு சொல்லு இனிமே. நீ சொன்னாலும் கேட்கவா போகிறேன். நான் இந்த கழுத்தில் இருக்க இதை மட்டும் நான் தூக்கிட்டு போகிறேன். போ. என்ன வச்சுருக்கான் இவன் இப்படி பெருசாக புதையல் பெட்டி மாதிரி இந்த இடத்துல என்னத்தையும் மறைச்சி வச்சுருக்கான். சேஃப்டி ஸ்பார்க் ப்ளக் உள்ளே ஸ்பார்க் ப்ளக் மட்டும் உள்ளே இருந்துச்சுன்னா எனக்கு கோடி புண்ணியம். இவங்களை இன்னும் ஒரே ஒரு டைம் அடிச்சுட்டு எல்லா பொருளையும் எடுத்து மட்டும் வச்சுட்டு பேடலாக்கியோ ஸ்பார்க் ப்ளக்கோ ரெண்டுத்துலையும் எது கிடச்சாலும் அதிர்ஷ்டம் சார் இருந்தானா. சரி, இங்கே ஸ்பார்க் ப்ளக்கா டோர் ஹேண்டில் அழைச்சி என்ன ஸ்பார்க் ப்ளக் இங்கே இருக்குது, அங்கே இல்லைனாலும் ரொம்ப நல்லது. இப்போ நான் மேலே போகணும், சுடணும். அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே தான் பேட்லாக்கி இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு போவோம். ஃபஸ்ட்டு மேலே அங்கே 2 புல்லட் இருக்கும், அதை வச்சு அதில் ஒரு புல்லட்டை மட்டும் எடுக்கிறோம். இதுலேயே பேட்லாக் இருந்தால் ரொம்ப நல்லது. உசுருக்கு தப்பிச்சிடலாம் இந்த இடத்துல. இந்த ஈஸியாக வீடியோ சீக்கிரம் முடிஞ்சோம். இப்போ இதில் தான் அவன் இருக்கிறதுக்குள்ளே உசுறு போயிடும். இதில் உண்மையிலேயே சூப்பர். என்ன இருக்க போது இல்லைன்னா இன்றைக்கி ஒன்றும் இல்லை, டக் டேப் தான். சரி, இப்போ இந்த கட்டிங் பிளேயர் ஒன்று பார்த்தேன், அதை எடுத்துட்டு வரேன். சூப்பர்ரா, கட்டிங் பிளேயரும் கிடச்சிருச்சு. அதை வச்சு அங்கே ஒருத்தன் இருப்பான், என்ன செத்து போயிருப்பான். அவன் பேர் ஸ்லண்டர் மேன். ஆமாம், எனக்கே இப்போ தான் தெரியுது அவன் பெயர் ஸ்லெண்டர் மேன் என்றும்.
அவன் இங்கே இருக்க ஸ்ப்ளெண்ட்ரினாவுடைய புருஷன் அப்படின்னு இன்று தான் தெரிய வந்தது. என்னடா வச்சுருக்க பேட்லாக்கியா போடு. அவ்வளோதான், இன்றைக்கி முடிஞ்சிருச்சு கைஸ் வீடியோ. சீக்கிரமாக 15 நிமிஷத்தில் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த கிராணியும் கிராண்ட்பாவும் இல்லாத சடம் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம போய் பெட்ரோல் ஊற்றணும். அதுதான் நம்மளோட மெயின் டாஸ்கே இன்றைக்கி. பெட்ரோல் ஊற்றுறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதை பெட்ரோலை ஊற்றி முடிக்கணும். அடங்கடா, யாருமே இல்லை. நல்லதாக போச்சு. அப்படியே போயிடணும். சத்தமே வராத மாதிரி ஓடிடணும். அவ்வளோதான், வந்துட்டேனா? இப்போ நான் போய் கதவை திறக்கிறேன். போகிறேன். குடுகுடு குடுகுடுன்னு ஓடணும். இப்போ அம்மாடி கிராக்கன். வந்துட்டேன். கிட்டத்தட்ட முடிய போகிறது. இந்த கெரோசின் கேனை இங்கே போட்டோம்னா இங்கே வந்துடுவாங்க. இது வேறு முட்டிச்சந்து மாட்டிக்குவோம். வெளியே போய் போடலாம். ஐசியூன்னு வந்துட்டானே, ஓடே. எந்த சாமியும் என்னை காப்பாத்துங்க. வந்துட்டேன். ஷூபா, இந்த கிழவன் வேற உசிர் எடுக்கிறானே. டேய் விட்டேன்னா இப்போ 15 நிமிஷத்தில் நான் முடிச்சுட்டு ஓடிடுவேண்டா. போகிறான்னு தான் நினைக்கிறேன். அஹான்னு கேட்டு அஹா கிராணின்னு கூப்பிட்டு போகிறான். கிராணி கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போகிறான் போல இருக்கு. ஐயோ பயங்கரமாக இருக்குதே கேமே. மணி அடிச்சிருச்சு. ஓடிரு. ஸ்பார்க் பிளக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓல்கி எங்கே பார்த்தோம்? ஞாபகமே இல்லையே. ஃபஸ்ட்டு ஸ்பார்க் பிளக்கை சொல்லுது. பயமாக இருக்குது. நம்ம புரிஞ்சுக்கலாம். அதான் கைஸ், அப்படியே தட்டி ஊற்றி போராடி அடி வாங்காமல் மிதி வாங்காமல் அழகாக இங்கே வந்துட்டேன் கைஸ். முக்கியமான இங்கே வரத்துக்குள்ளே சேர் போயிடுச்சாங்க. கிராணி கரெக்டாக வந்துருந்தா நான் நினச்ச மாதிரியே. சரி, பேட்லாக்கி அழகாக தூக்கிட்டேன். இப்போ ஸ்லோ மோஷனில் போய் கேமராவில் கிளம்பிருந்தா அவ்வளோதான். படி தப்பிச்சிட்டேன். யாருமே இல்லை. இப்போ நான் அந்த பக்கம் போய் பார்ப்பேன். கிளவனும் வராமல் கிளவியும் வராமல் இருக்கணும். வரல. ஆனால் வர வழியில் எப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வந்து இங்கே போடாதான், இங்கேயே போட்டுடலாமா? உள்ளே போய் தூக்கி போடு. இப்போ வருவாங்க 2 பேர். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் வராங்களான்னு. வரணும். ஐ எம் வெயிட்டிங் ஃபார் தட் மூமெண்ட். சீக்கிரம் வா கைஸ். ராணி வந்து விட்டது. இப்போ துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு தான் நம்ம இந்த 2 வேலையை பார்க்கணும். ஏன்னா 2 வேலையிலுமே சத்தம் வரும். அதனால் ஃபஸ்ட்டு சுட்டுறலாம். இருங்க, சுட்டுருவோம். கன்று எங்கே போட்டோமோ எடுத்துவோம். அட வந்துடுச்சுடா. எஸ் ஆயிட்டேன். அப்படி இங்கே வந்து பார்த்துட்டு போயிடும். இவ்வளோ தூரம் தான் வருவது.
இங்கே வரைக்கும் வருமானே தெரில. ஏன் வந்துடும் கண்டிப்பாக. வெயிட் பண்ணலாம். இங்கே ஏதோ மணி கட்டி வச்சிருக்கு போல இருக்குது. சத்தம் வச்சு குடு குடுன்னு ஓடி வருது. இந்நேரத்துக்கு வீடியோவே முடிச்சிருக்கணும். இந்த கிழவி 2 பேர் என்னை துரத்தி அடிக்கிறாங்க. நல்ல வேலை நான் அடி வாங்கலை, இருந்தாலும் பயமாக இருக்குது. வெயிட் பண்ண ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணிக்கலாம். பயமே இல்லாமல் இருக்கலாம் முடியாது. கிழவன் வந்துட்டுருக்கான். கேமராவில் பார்த்துட்டு ஓடி வராரு கிழவர். வாங்க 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 வாங்க, இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியுங்க. கிளவி போய்கிட்டே இருக்கு ஸ்லோ மோஷனில். மோஷன் சென்சார் கூட கொஞ்சம் வந்து பார்த்து சின்ன மூமெண்ட்டையும் ஸ்கேன் பண்ணுவாங்க. இது போகிற மூமெண்ட் ஸ்பீடு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இப்போ அந்த கன்னை கண்டுபிடிக்கணும், அதை எடுத்துகிட்டு வந்து சுடணும். இங்கே தான் போட்டேன்னு நினைக்கிறேன். கிழவன் என்ன பண்ணுறான்? கிழவன் இல்லை, கன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரே ஒரு புல்லட் தான் இருக்குது. ரீலோட் பண்ணணுமா? எங்கே புல்லட்டு பார்த்தேன், அதை பார்த்து ரீலோடை பண்ணணும். இன்னும் தோ அங்கே ஒரு புல்லட் இருக்கிறது. 2 இருக்கா? சூப்பர், நல்லதாக போச்சு. நல்ல காலம் பிறக்கிறதுங்கிற மாதிரி நல்லதாக வந்துருச்சு. இந்த பக்கம் வரலை. ஐயோ மடி உள்ள ஒழிஞ்சிட்டேன். யார் வரா ஃபஸ்ட்டு? எந்த பக்கத்துலேருந்து வருவாங்கன்னு கூட தெரியறதில்ல. கிளவி காலி. கிழவன் எந்த பக்கத்துலேருந்து வரான்னு கூட தெரியலை. போயிடலாமா? சரி, அவன் அந்த பக்கத்துலேருந்து வருவான், நம்ம போயிடலாம். ஐயோ டேய் கிழவா, இட்ரா இங்கே தானே இருக்க, நான் சுட்டுறேன்டா. 5 மினிட்ஸ்டா. ராணியை சுட்டுட்டேன். ராணியை சுட்டுட்டேன். ஃபீல் பண்ணி ஓடி வருவாராம். ஓகே, இப்பொழுது ஓகே, இப்போ நம்ம கீழே போகலாம். கிராணியை நான் ஒருத்தன் இந்த கிராணிக்கு ஏதோ இந்த சொட்டை கிழவியை நான் ஒருத்தர் சுட்டுட்டேன்னா, முட்டை கிழவி நீ ஓடி வந்து என்னை அடிக்க வேணாம். அது தெரியாமல் அப்படியே டான்ஸ் ஆட்டி இந்த பக்கம் போயிட்டுருக்க. சரி, நான் போய் 2 வேலை தான் முடிச்சிட்டோன்னா எஸ்கேப்பு தான் அடுத்தது நம்மளோட வேலையை. இங்கே போட்டுட்டு அந்த பேட்லாக்கு இப்போ தேவைப்படும். அதை அங்கே தான் நான் போட்டு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதோ அதை அங்கே போட்டிருந்தேனே, அந்த பரில் போட்டப்போ யாருமே வரல. அதனால் இங்கே தூக்கிட்டு வந்து போட்டப்போ குடுன்னு போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஓடி வந்தாங்க. ஒழிஞ்சிட்டு எப்படியோ. இப்போது இங்கே கிளாஸ் ஃபியூஸ் இருக்குது. என்ன ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு நல்ல வேலை இறங்கி அங்கேயே இருக்குது. லிவர் தூக்கி போடு. இப்போ பாருங்க எஸ்கேப்பை மட்டும். ஐயோ, போட்டு ஸ்டீரிங் எடுத்துகிட்டு வர மாட்டேனே. அடஜி, அது மேலே இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு கூட செக்யூரிட்டி ரூமுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வரேன், மறந்துட்டேன் போல இருக்கியா. நான் இடத்துலேருந்து வச்சுட்டேன் குடுக்கணும்னு. இப்போ எஸ்கேப்புன்னு சொன்னேன், அதுக்குள்ளே விளங்கிரும். சரி வாங்க. திறந்துருச்சா? வந்துருச்சா? இப்போ பாருங்கடா எஸ்கேப்பை. ஒரே ஒரு வாட்டி தான் அவங்க அடிச்சிருக்காங்க. நான் அவங்கள 3 வாட்டி அடித்தேன். இப்போ போட்டு ஸ்டியரிங் வீலை மாட்டப் போகிறோம். போட்டு கீயை எடுக்கப் போகிறோம். எஸ்கேப் ஆக போகிறோம். அவ்வளவுதான். ஸ்டார்ட். இன்ஜின் ஸ்டார்ட். அவ்வளவுதான். எந்திரிச்சு வந்துட்டானுங்க. எப்படியோ பரவாயில்ல.
இங்கே பாரு, என்னை தூக்கி போட்டு வேடிச்சுட்டு நீ பண்ண தப்பிக்க விட்டேங்குது கிராணி. எப்படியோ இந்த வீடியோவை முடிச்சுட்டு 20 நிமிஷத்தில். சரி, இந்த உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், போகும்போது மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கிராணியில் டோர் எஸ்கேப் வேணுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிராணி 3 இல்லைனா வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போடுங்க பிடிச்சிருந்தா. தேங்க்யூ.